எனிமே ப்ரோ வாங்க ப்ரோ டக்குனு வாங்க ப்ரோ ஒருத்தனே ப்ரோ ஒருத்தனே இங்க ப்ரோ இங்கேன்னு போட்டுங்க ப்ரோ இந்த மரத்துக்கிட்டே போட்டுங்க இங்க வாங்க ப்ரோ அங்கேயே வீட்டுல இருக்கேன் ப்ரோ மரத்துக்கு ப்ரோ வீட்டுல இருக்கேன் ப்ரோ வீட்டுல இருக்கேன் ப்ரோ நம்பர் ஒன் இங்க வா ப்ரோ கார் எடுத்துக்கிட்டு வா ப்ரோ அவன் இங்க இருக்கான் ப்ரோ இந்த வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்க ப்ரோ ஹெல்த் கொடு ப்ரோ வா ப்ரோ ஸ்மோக் போடுங்க ப்ரோ நிக்கிறான் அவன் சுட்டுறான் ப்ரோ ஹெல்த் கொடு நீங்க கவர் எடுத்துக்கங்க கவர் எடுத்தாச்சு அவங்க அங்கிட்ட போயிட்டாங்க ப்ரோ இங்க உட்காந்துக்கிறான் முடியும் ஹீல் பண்ணி இதோ நிக்கிறான் பாருங்க ஜோன் ஆரம்பிச்சிருக்கு ப்ரோ கில்லி சுட்டு அடியா இருக்கு சரியான ஹிட் கில்லி சுட்டு இருக்கு சரியான ஹிட் ப்ரோ நீ ஜோன் கோடு ப்ரோ ஜோன் கோடு நீ செத்துரு ஜோன் கோடு ஓகே எனக்கு கில்லு வந்துருச்சு கில்லு வந்துருச்சு கில்லி சுட்டு மட்டும் இருக்கேன் ஜோனுக்குள்ள போ